ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை சேனல் யூனிகார்ன் வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபிங்க கார்ன் ரெசிபி. சோளக்கருது எப்படி செய்யலாம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது இந்த டைமில் பார்த்திங்கன்னா வர குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வெளியே போனால் நம்ம ஒரு கார்ன் வாங்கி சாப்பிட்றோம். அந்த கார்ன் பார்த்திங்கன்னா எவ்வளோ சுத்தபத்தமாக இருக்கும், எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும் நமக்கு தெரியாது. பட் அதே கார்ன் நம்ம வீட்டிலே செஞ்சு ஹெல்த்தியாக நம்ம சாப்பிடும்போது நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த கார்ன் ரெசிபி ரொம்ப சுலபமாக நாமளும் இதில் வெரைட்டிஸ் கொடுத்து செய்யலாங்க. இங்கே பாருங்கள், இந்த கார்னில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறையா எதழ்கள் இருக்கும், லீவ்ஸ் இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா ரிமூவ் பண்ணிடணும் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி. இப்படி முழுசாகவே போட்டு எல்லா இலைகளுமே போட்டு நம்ம இந்த மாதிரி வேக வைக்கும்போது உங்களுக்கு அந்த டேஸ்ட் அவ்வளோவா வராதுங்க. இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி சிம்பிளாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். இந்த ஹேர் இருக்குது இல்லைங்களா, இந்த ஹேரையுமே நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஒரு லேயரோடு நம்ம விட்டுருணுங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா, கார்னும் பார்த்தீங்கன்னா முத்துனதாக இல்லாமல் இளம் கார்ன், அதாவது ரொம்ப முத்துனதாக இருந்துச்சுன்னா உங்களால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும், அது உங்களுக்கு வயிற்று வலி வருங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இளம் கார்னாக வாங்கிக்கிங்க. நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா கையில் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து பால் வரும். இப்போ குக்கரில் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கார்னை போட்டு தேவையான அளவு உப்பு நம்ம போட்டுக்கிறோங்க. இது ஒரு 4 விசில் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துடலாங்க. ஹெல்த்தியான கார்னுங்க. இதில் நம்ம பார்க்க வெரைட்டிஸ் நம்ம நல்லா ஈஸியாகவே நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாவோட ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாங்க. இங்கே பாருங்கள், வெயிட் அடங்கிடுச்சு. இப்போது இந்த மாதிரி எல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா கார்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க ஒரு பிளேட்டில். இது நல்லா ஆற விடுவோங்க. நல்லா ஆறின வாட்டி நம்ம இதை வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், கார்ன் நல்ல சுட சுட இருக்குது. இப்போ பாருங்கள், இது இந்த கார்ன் நம்ம அப்படியே சாப்பிட்லாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு நம்ம நினச்சோம்னா பனியார் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த பனியார் எடுக்கிறத இந்த கார்னில் நடுவில் இந்த மாதிரி செருவி விட்டுருங்க. செருவி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன எடுத்துருக்கேன்னா சாட் மசாலாவும் லெமனும் எடுத்துருக்குறேங்க. இதை எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சில்லி பவுடரோடு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் அடுப்பில் இந்த மாதிரி டைரெக்டாக காமிச்சிருக்கிறேங்க. இது என்ன பண்ணணுன்னாங்க ரொட்டேட் பண்ணி நம்ம காமிக்கணும். அப்போ எல்லா பக்கமே உங்களுக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி அந்த ஹீட் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வருங்க. இங்கே பாருங்கள், இது இந்த மாதிரி சாப்பிடும்போது இது ஒரு தனி ஃப்ளேவராக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் இப்போ நம்ம பார்த்தாச்சு, காமிச்சாச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா லெமனை சாட் மசாலா டிப் பண்ணி அப்படியே லெமன் ஜூஸை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த கார்னில் மேலாப்பில் நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இவ்வளோதாங்க ரெசிபி. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் நீங்கள் ஒரு கார்னில் பட்டரோட தடவி நீங்கள் சாப்பிட்லாங்க. நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன டேஸ்ட்டில் வேணால் சாப்பிட்லாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.